ஹாய், வெல்கம் டு மை சேனல் WWT வேர்ல்டு வித் டெக்னாலஜி. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படின்னு என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது நிரலாக்க மொழி. அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா நிரலாக்க மொழின்னு இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். அங்கே இங்கிலீஷில் இருக்குது, இங்கே தமிழில் இருக்குது. சரி வாங்க இப்போ நிரலாக்க மொழி அப்படின்னா என்ன ஒரு பார்த்துக்குவோம். அதாவது நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒருத்தர் நம்ம தொடர்புக்குள்ள நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட மொழி தேவை போட்டிருக்காங்க. அதாவது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா ஒரு குறிப்பிட்ட மொழி தேவை, அதுதான் தமிழ். அதே மாதிரி கம்ப்யூட்டர்கிட்ட நம்ம பேசணும்னா ப்ரோக்ராமர்களுக்கு ஒரு மொழி தேவை. அதாவது ப்ரோக்ராமர் அப்படின்னா யாருன்னா கோட் யார் படிச்சிருக்காங்களோ, கம்ப்யூட்டர்கிட்ட கோடு எழுதுகிறாங்களோ அவங்க தான் ப்ரோக்ராமர். அவங்க கம்ப்யூட்டர் பேச ஒரு மொழி தேவை, அதுதான் ப்ரோக்ராமிங் மொழி. அதாவது இது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு அழைக்கப்படுகிறது. ஸோ நிரலாக்க மொழி அதாவது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அதுனா என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம லாங்குவேஜ்னு என்னென்னு பார்த்துருவோம். லாங்குவேஜ் மொழி அதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட இன்னொருத்தர் தன்னோட ஐடியாஸ் இருக்கும், அதெல்லாம் பயந்துக்குள்ளே தான் பயன்படுத்துவாங்க. அதாவது தொடர்புகளில் பயன்படுத்துகிறது தான் மொழி. இப்போ வந்து ஒரு உதாரணம் போட்டிருக்காங்க பாருங்கள், நாம் ஒருவருக்கு கற்பிக்க வேண்டும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படின்னா ஒரு இதுக்கு வீடியோக்கு போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு புரியணுன்னா உங்களுக்கும் தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், எனக்கும் தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கு தான் நம்ம லாங்குவேஜ் பயன்படுத்துகிறோம். ஸோ மொழினா இப்போ உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தரோட இன்னொருத்தர் தன்னோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு இல்லைனா ஏதாச்சும் அவளுக்கு ஐடியா இருக்கும், அதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு தான் மொழியை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இஸ் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து கணினி மொழி, அதாவது கம்ப்யூட்டருக்காக உருவாக்கப்பட்ட மொழி தான் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். இது வந்து யார் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா ப்ரோக்ராமர். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ப்ரோக்ராமர்னால் யாருன்னு. இந்த கோடை யார் படிச்சிருக்காங்களோ, அதை எழுதி ரன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க நிறைய ஆப்ஸ், அவங்க தான் ப்ரோக்ராமர். இல்லைனா டெவலப்பர், அந்த எழுவுனதை ஏற்கனவே டெவலப் பண்ணுறது. இவங்க வந்து கம்ப்யூட்டரோட கம்யூனிகேட் பண்ண தான் அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை பயன்படுத்துகிறாங்க. இது எதுக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட பணியை செய்வதற்கு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட மொழியில் எழுதப்பட்ட வழிமுறைகள் தொகுப்பாகும். சொல்கிறேன் பாருங்க. அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட வேலை சொல்கிறோம்னா, அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஈஸியாக சொல்லிடுவேன். 5ஐயும் கூட்டி ஆன்சர் சொல்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் 10ன்னு ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் கம்ப்யூட்டர்கிட்ட நீங்கள் 5ஐயும் கூட்டி எனக்கு ஆன்சர் சொல்லணும்னா அது சொல்லாது. ஸோ அதுக்கு இந்த இருக்க பாருங்கள் லாங்குவேஜ் C++, ஜாவா, இந்த மாதிரி குறிப்பிட்ட மொழி ஏதாச்சும் ஒரு மொழியில் நீங்கள் கோட் எழுதி அதுக்கிட்ட சொல்லணும். 5ஐயும் கூட்டி எனக்கு ஆன்சர் சொல்லணும். அப்போ தான் அதுக்கான ஆன்சர் சொல்லும். ஸோ இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்புடின்னா, டெஸ்க்டாப் பயன்பாடுகள், அதாவது நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணுற ஆப்ஸு, ஸோ அதெல்லாம் உருவாக்குறது பயன்படுறாங்க. அதே மாதிரி வெப்சைட்டாக ஜாவா ஸ்கிரிப்ட், HTML இந்த மாதிரி லாங்குவேஜ் எழுதி தான் வெப்சைட்லாம் உருவாக்குறாங்க. நம்ம பார்த்துட்ருக்கோம் நிறைய வெப்சைட்டு. அதே மாதிரி மொபைல் பயன்பாடுகள், அதாவது நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணுறப்ப அந்த யூடியூப் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் கோடிங்கில் எழுதப்பட்டது தான். அதாவது கோடிங்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் எழுதப்பட்டது தான். ஸோ இந்த மாதிரி உருவாக்க பயன்படுறாங்க. இப்போ தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நிரலாக்க மொழி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படின்னா என்னென்னு, ஒரு கணினி மொழி. இதை வந்து ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணுறாங்க. இது எதுக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட பணி செய்வதற்கு, இந்த மாதிரி ஆப் கிரியேட் பண்ணுறது, வெப்சைட் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மொழியை பயன்படுத்துகிறாங்க. ஸோ தேங்க்யூ.